So இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா next video the sums of the alphabet. The sums of the alphabet. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். லாஸ்ட் வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா லெட்டர்ஸ் உடைய நேம்ஸ் பார்த்தோம். ஓகேவா? நேம்ஸ் ஆஃப் தி லெட்டர்ஸ் பார்த்தோம். ஓகேவா? சோ A B C D எப்படி சொல்லணும்? A B C D சொல்லணுமா இல்ல A B C D சொல்லணுமா? ரைட்டான ப்ரொனன்சியேஷன் எது அப்படி பார்த்தோம். ஓகேவா? சோ அகைன் நம்ம ஒரு நேம் சொல்லிடலாம். ஓகேவா? A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Okay, not Z. Z is British English, right? So இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பார் வந்திருக்கும். Okay, two letter பார். So இதுக்கான இதே இந்த இடத்துல வந்து Q க்கு அப்புறம் ஆல்பபெட்ல இங்கிலீஷ் ஆல்பபெட்ல எப்படி QU வந்துச்சு. So ஆல்பபெட்ல 26 லெட்டர்ஸ் தான். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 27 லெட்டர்ஸ் இருக்கும். சோ எதுக்காக இந்த QU போட்டுட்டோம் அப்படின்னா சோ சவுண்ட்ஸ் ஆஃப் தி ஆல்பபெட் பார்க்க போறோம். சோ அதுக்காக தான். சோ இந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் என்ன சவுண்ட் ஓகேவா? சோ இங்கிலீஷ் வந்துட்டு நான் ஃபோனிக் லாங்குவேஜ். சோ சவுண்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் படிக்கிறோம். இந்த ஃபோனிக்ஸ் மெத்தடாலஜி ஆர் ஃபோனிக்ஸ் மெத்தடாலஜில ரைட்? சோ சவுண்ட்ஸ் யூஸ் பண்ணி படிக்கிறதுக்கு ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் நம்ம சவுண்ட்ஸ் தெரிஞ்சுக்க போறோம். சோ ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கு என்னென்ன சவுண்ட் இருக்குன்னு பார்க்க போறோம். எக்ஸாம்பிள் இப்போ ஆல்பபெட் A ல இருந்து Z வரைக்கும் லெட்டர் A அப்புறம் லெட்டர் E I எஸ்பெஷலி வால் சவுண்ட்ஸ் ஓகே வால் லெட்டர்ஸ். சோ இதுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா மோர் than one sound. ஓகே மோர் than one sound. ஒரு சவுண்டுக்கு மேல இருக்கு. எக்ஸாம்பிள் 8 வந்துட்டு ஒரு 4 சவுண்ட்ஸ் சொல்லுவாங்க, 6 சவுண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ டோட்டலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் A க்கு ஒரு 10 சவுண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? சோ அதே மாதிரி E க்கும் I O U மோர் than 5 சவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே 5 சவுண்ட்ஸ் மேல இருக்கு. எக்ஸாம்பிள் ஒரு 2 சவுண்ட் எடுக்கலாம். இப்போ A ங்கிற லெட்டருக்கு பாத்தீங்கன்னா பேட்ல ஆ சவுண்ட் இருக்கு. அப்புறம் பாஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆ சவுண்ட் இருக்கு. ஓகே and அப்புறம் இந்த இடத்துல ஆ சவுண்ட் இருக்கு. சோ 2 சவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோ இது மேலேயுமே என்ன பண்ண போறோம் அப்படின்னா A க்கு 2 சவுண்ட் இருக்கு. என்ன சவுண்ட் கொடுக்க போறோம், என்ன சவுண்ட் அந்த A க்கு சொல்லி தர போறோம், ரெண்டுமே சொல்லி தர போறோமா இல்ல ஒண்ணு மட்டும் சொல்லி தர போறோமா? சோ அதே மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் B க்கு ஒரு 5 சவுண்ட் இருக்குல்ல, 5 சவுண்டே சொல்லி கொடுக்க போறோமா ஒரே ஒரு சவுண்ட் சொல்லி கொடுக்க போறோமா? நல்லா கவனிச்சுங்க. பிகினருக்கு ஓகேங்க, பிகினருக்கு ஒரு லாங்குவேஜ் இங்கிலீஷ்ல ரீட் பண்ண வர பிகினருக்கு ஆல்பபெட் A to Z தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு பையன் A to Z எங்க கேட்டாலும் இந்த லெட்டர் ஐடென்டிஃபிகேஷன் வந்துச்சு, லெட்டர் ஐடென்டிஃபிகேஷன் வந்துச்சு. இப்போ இது என்ன L, இது என்ன T, இது என்ன F, இது என்ன J, இது என்ன O, இது என்ன S அப்படின்னு சொல்லிட்டானா அவனை ரீட் பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணா லெட்டர்ஸ் உடைய சவுண்ட் சொல்லி தருவான். அப்போ சவுண்ட் சொல்லி தரும்போது பிகினருக்கு ஒரு லெட்டருக்கு ஒரே ஒரு சவுண்ட் சொல்லி கொடுத்தா போதுமான பிகினிங் ஸ்டேஜ்ல ஒன் லெட்டர் ஒன் சவுண்ட். ஓகே ஒன் லெட்டர் ஒன் சவுண்ட். இதுதான் ஸ்லோகன். ஓகேவா? ஃபோனிக்ஸோட ஸ்லோகன் என்னன்னா ஃபோனடிக்ஸோட ஸ்லோகன் ஆர் ஃபோனிக்ஸோட ஸ்லோகன் ஒன் லெட்டர் ஒன் சவுண்ட். ஓகேவா? ஒரு லெட்டருக்கு ஒரு சவுண்ட் தான் சொல்லி கொடுக்கணும். 2 சவுண்ட் 3 சவுண்ட் இருக்குது இதெல்லாம் இருக்கே சார், இதெல்லாம் எப்ப சார் சொல்லி தரது, ரெண்டையுமே நான் சொல்லி தந்துறேன் சார், எக்ஸாம்பிள் வேர்ட் கொடுத்துறேன் சார் அப்படின்னா அந்த பிகினர் கன்ஃபியூஸ் ஆயிடும். இப்ப நம்மளே ஒரு லாங்குவேஜ் கற்றுக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கிலீஷ் ஏதோ தெரிஞ்சோ தெரியாம நமக்கு ஒரு 6 வரைய தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தெரியாத ஒரு லாங்குவேஜ், ஒரு பிரெஞ்சு கற்றுக்க போறோம், ஒரு லாட்டின் கற்றுக்க போறோம். ஓகேவா? ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்க போறோம். ஓகேங்களா? அந்த லாங்குவேஜ்ல போய்கிட்டு நம்ம இப்போ ஒரு 30 40 வயசு 50 வயசு PhD முடிச்சுக்கோ அது படிச்சுக்கோ இது படிச்சுக்கோம்னா ஒரு லாங்குவேஜ்ல ஒரு F ன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு 4 சவுண்ட் இருக்கு அப்படின்னு 4 சவுண்டையும் சொல்லி கொடுத்தா இந்த F வரக்கூடிய வேர்ட்ஸ்ல வரும். இந்த F வந்தா இந்த ஒரு வேர்ட் இருக்குல்ல, இப்போ இந்த 4 சவுண்ட்ல இந்த F க்கு எந்த சவுண்ட அப்ளை பண்ணுவீங்க இந்த இடத்துல? ஓகேவா? நம்ம நிறைய படிச்சிட்டாலும் எந்த சவுண்ட் அப்ளை பண்ணுவோம் நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியாது, கன்ஃபியூஸ் ஆயிடும் பெரியவங்களுக்கே. எப்படி அப்ப பிகினர் எல்லாருமே பிகினர் லெவல்ல பிகினரை முதல்ல குழப்ப கூடாது. ஒரு விஷயத்த ஈஸி அப்படிங்கறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவ்வளவுதான். இந்த விஷயம் ஈஸிடா, இந்த விஷயம் ஈஸியா நம்ம என்ன பண்ணிக்கலாம் படிச்சிடலாம், கஷ்டம் இல்ல அப்படின்னா அந்த இடத்துல பயம் இருக்காது. எப்போ பயம் இருக்காது அப்படின்னா அந்த விஷயம் அவனுக்கு ஈஸியா இருக்கும்போது. அப்போ அவனுக்கு இங்கிலீஷ் ரீடிங்க ஈஸி பண்ணணும் அப்படின்னா அவனை பயப்படுத்த கூடாது. அப்போ ஒரு லெட்டருக்கு நிறைய சவுண்ட் சொல்லி கொடுத்து இது இந்த இடத்துல வரும்னா அவன் ஒரு வேர்டு கொடுத்து ரீட் பண்ண சொன்னா அப்படியே புக் ஓபன் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து இருப்பான், ரீட் பண்ணவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும்.
எந்த சவுண்ட் வரும்? இதையும் சொல்லி கொடுத்தாங்க, அதையும் சொல்லி கொடுத்தாங்க, இதையும் சொல்லி கொடுத்தாங்க. இத்தனை சவுண்ட் சொல்லி கொடுத்தா எந்த சவுண்ட் இந்த இடத்துல அப்ளை பண்ணுவான், ஒரு வேர்ட்ல அப்ளை பண்ணுவான். ஸோ கன்ஃபியூஷன் ஆயிடும். அப்ப அந்த இடத்துல அவனுக்கு பயம் வரும். கன்ஃபியூஷன் பயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரீடிங்ல அவனால முன்னுக்கு வர முடியாது, ரீட் பண்ணவே முடியாது. அப்படியே பேக் அடிச்சு பின்னாடி போயிடுவான். ஸோ அவனை ரீட் பண்ண வைக்கணும் அப்படின்னா அவனை ஒரு விஷயம், அந்த ரீடிங் இங்கிலீஷ் ஈஸின்னு அவனுக்கு மனசுக்குள்ள பதிவு வைக்கணும். அப்ப சிம்பிளான மெத்தடாலஜியில சிம்பிளான வழியில அவன் சொல்லி கொடுக்கணும். பயமுறுத்தக்கூடாது. ஓகே ரைட், பயமுறுத்தக்கூடாது. இப்போ ஒரு லெட்டருக்கு நிறைய சவுண்ட் இருந்தாலும் ஃபைல்ல நிறைய சவுண்ட் இருக்குன்னு, இப்போ ஆருக்கு நிறைய சவுண்ட் இருக்கு, கியூக்கு நிறைய சவுண்ட் இருக்கு, யூக்கு நிறைய சவுண்ட் இருக்குன்னா இந்த இடத்துல பிகினருக்கு ஒரே ஒரு சவுண்ட் தான் சொல்லி தரேன். ஓகேவா? ஸோ மீதி சவுண்ட்ஸ் எப்போ சொல்லி தரோம்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல அது எப்படி சொல்லி தரங்கிறது ஐடியா ரைட். ஸோ 1 letter 1 sound. ஓகேவா? ஸோ A to Z வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 26 plus 1 இந்த 27 லெட்டர்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ண போறோம்? சவுண்ட்ஸ் படிக்க போறோம். இதைத்தான் பிகினருக்கு ரீடிங் பண்றதுக்கு சொல்லி கொடுக்க போறோம். ரைட்டா? ரீடிங். இப்போ ஏக்கு என்ன சவுண்ட் பார்க்கறோம்னா நிறைய சவுண்ட் இருந்தாலும் ஈக்கு என்ன சவுண்ட் மேக்ஸிமம் வேர்ட்ஸ்ல என்ன சவுண்ட் வருமோ அதை தான் எடுத்து கொடுப்போம். ஓகேவா? ஏக்கு என்ன ஆன் சொல்லுவாங்க எல்லாருமே. ஏக்கு என்ன சவுண்ட் தெரியுமா? ஏன் எதனால ஆங்கிற சவுண்ட் மட்டும் கொடுத்தாங்க? ஏன் இதனால ஆங்கிற சவுண்ட் கொடுக்கல? காரணம் என்ன? மேக்ஸிமம் வேர்ட்ஸ்ல வரும். ஓகேவா? இங்கிலீஷ்ல மேக்ஸிமம் வேர்ட்ஸ்ல சவுண்ட் வரும். ஸோ மேக்ஸிமம் எதுவோ அதான் சொல்லி கொடுப்போம். மேக்ஸிமம் ஒரு லெட்டருக்கு என்ன சவுண்ட் வருமோ அதை தான் சொல்லி கொடுப்போம். ஸோ அதன் அந்த பேசிக்ல தான் இந்த ஏக்கு ஆ சொல்லி கொடுப்போம். ஏக்கு ஆ சவுண்ட், பி சவுண்ட்ஸ் ப. ஓகே, இப் இன் தமிழ் இப். தமிழ் எழுதக்கூடாது. ஸோ சி ஜி டி. ஓகே, E A sound, A short A. F okay, G G G. H I E short sound E. J J. K K. L L. M N letter O O. இந்த ஒரு சவுண்ட் மட்டும் நம்ம ஃபோனிங் பார்க்கும்போது இது பிராக்டிஸ் பண்ணிருப்போம். இது நல்ல பிராக்டிஸ் பண்ண போறது வரும். O sound. P sounds voiceless. And then Q sounds as Q மட்டும் தனியா வந்தா இக். இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல Q மட்டும் தனியா வராது. நேமிங் வேர்ட்ஸ்ல வரும். கல்ஃப் கண்ட்ரீஸ்ல, இஸ்லாமிக் நேம்ஸ்ல ஈராக், முஸ்ஸா இந்த மாதிரி வேர்ட்ஸ்ல எல்லாம் இக். Q மட்டும் தனியா வரும். ஓகேவா? இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல Q பக்கத்துல எப்பவுமே U வரும். சோ Q U சேர்ந்து வந்தா Q. சார் Q மட்டும் தனியா ஒரு வேர்ட்ல நான் பார்த்தேன் சார் அப்படினா இக். Q U வந்தா Q. R sounds as S க்கு and T voiceless. U sounds as but cut fun gun. V sounds as W sounds as imp. W sounds as imp. Okay, imp. The verb அப்படி சொல்வாங்க. imp. இது எல்லாமே consonant sound தான். இல்ல vowel sound mix ஆகி வரவே கூடாது. Okay. இது imp. And then இது X sounds as x. Ik and is. Y sounds as E. ஓகேவா? இது J கிடையாது. நம்ம ஃபோனிக்ல ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது E. ஓகே, yellow. Yo. And Z sounds as Z. ஓகே, Z. Z. Voiced. ஓகேவா? B. Voiced sound. D. Voiced. G. Voiced. ஓகே, J. Voiced. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் பசங்க எங்க தப்பு பண்ணுவாங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் தப்பு பண்ணுவாங்க. இப்பு and இப்பு இதை பார்க்கணும்ல. and then D and then J இஜ்னு சவுண்ட் வராது. க் கில வரும். க் and then G. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இக்கு ஜி பார்த்தோன்னா இஜ்னு சொல்லிடுவான். ஜி சவுண்ட்ஸ் இஜ்னு சொல்லிடுவான். இஜ்னு வந்துடும். இதை நம்ம பிகினிங் ஸ்டேஜ்லயே கரெக்ட் பண்ணணும். ஜிக்கு க் க் க்னு சொல்லுவோம். ஓகே, ஜி சவுண்ட்ஸ் இஜ்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜின்னு சொல்லும்போது இஜ்னு சேர்ந்து வருதா அந்த லெட்டரோட சவுண்ட்ல நேம் ஆஃப் த லெட்டர் ஜி இஜ்ஜி வரதுனால ஜி சவுண்ட்ஸ் இஜ்னு சொல்லிடுவான். ஜி சவுண்ட்ஸ் இக். அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இந்த சவுண்ட் வரும். ஜி சவுண்ட்ஸ் இக். மறந்துடக்கூடாது. ஜி சவுண்ட்ஸ் இக். ஜிக்கு இக். ஸோ இதுல மிஸ்டேக் வருவான். ஓகே, ஏக்கு ஆ சவுண்ட் எடுத்துருவான். அப்புறம் நம்ம முக்கியமா இந்த
27 சவுண்ட்ஸ்ல நம்ம முக்கியமா அவனுக்கு பிராக்டிஸ் பண்ண வேண்டியது A sound, A sound, அதாவது vowel sound மட்டும். ஓகேவா? இதை மட்டும் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும். vowel sounds மட்டும். U எங்க இருக்கு? U. அப்புறம் au, இது மட்டும் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும். ஓகேவா? சோ vowel sounds மட்டும் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும். ஓகே, A sound, E sound, A க்கு என்ன சவுண்ட்? E க்கு என்ன சவுண்ட்? ஓகே. அப்புறம் I க்கு என்ன சவுண்ட்? au க்கு என்ன சவுண்ட்? U க்கு என்ன சவுண்ட்? A sounds as A, B sounds as B, C, D, D, E, F, F, G, G, H, I, E, J, J, K, L, L, M, N, O, O, P, Q, Q, U, Q, R, R, S, T, U, V, V, W, W, X, X, Y, E, Z, Z. Okay, so beginning stage la neenga V sound and W sound rendu even சொல்லி கொடுக்கலாம், no problem. Okay, so இது V shape la வச்சு வர V shape la வச்சு வர sound நம்ம phoneme la பார்த்துப்போம் இது. Right? So இதுதான் the sounds of the alphabet. The alphabet ஓட English alphabet 26 letters plus 1 Q சேர்த்துப்போம். இதோடைய சவுண்ட்ஸ். ஸோ இதை வச்சு தான் இந்த சவுண்ட்ஸ் வச்சு தான் இந்த ஃபோனிக்ஸுங்கிற ரீடிங் டீச்சிங் மெத்தடாலஜியில் ஒரு வேர்டை எப்படி செக்மெண்ட் அண்ட் பிளெண்ட் பண்ணி ரீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சவுண்ட்ஸ் முதல் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு பின்னாடி இந்த 26 லெட்டர்ஸ் உடைய சவுண்ட்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணோம், வேர்ட்ஸ் ரீடிங், சின்ன சின்ன வேர்ட்ஸ். ஓகே, பேர்டன் வைஸ் நான் பின்னாடி சொல்லி தருவேன். ஸோ அந்த பேர்டன் வைஸ் வேர்ட்ஸ் ரீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அது ஃபர்ஸ்ட் ப்ரைம் இந்த சவுண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும், அல்பபெட்டோட நேம் தெரிஞ்சுக்கணும், அதோடைய சவுண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அப்ப நேம்னா ABCD கரெக்டா சொல்லி கொடுக்கணும். சவுண்ட்ஸ் பத்தி எங்க A E I O U இந்த 5 vowels நமக்கு A E I O U இந்த 5 vowels நான் சவுண்ட்ஸ் பிராக்டீஸ் பண்ணிட்டே இருக்கேன். கான்செப்ட் கொஞ்சம் ஈஸியா வந்துரும். ஏன்னா கான்செப்ட்ல M னா M அதுக்குள்ளே இருக்கு சவுண்ட், N னா N அதுக்குள்ளே இருக்கு, L னா L அதுக்குள்ளே இருக்கு, K னா இக்கு சொல்லும்போது வந்துரும் இந்த சவுண்ட்ஸ்லாம். இப்போ வவல் சவுண்ட்ஸ் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் அடிக்கடி மறந்துடுவாங்க. ஓகே, ஸோ இதுதான் அல்பபெட்டோடைய இங்கிலீஷ் அல்பபெட்டோடைய சவுண்ட்ஸ். ஓகேவா? தேங்க்யூ.